ஓகே. பூமி சுதி நன்றி. வணக்கம். யுத்தின் அவதன்வி සිට සියලු ජනතාවගේ இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுடைய அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணத்தில், குறிப்பாக மீசாலை பகுதியில். மீசாலையில் இன்றைய நாளில் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்க அவர்களுடைய ஒரு நிகழ்ச்சி நிரல் ஒன்று இந்த நாளில் இங்கே நடைபெறுகின்றது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வீடமைப்பு புதிதாக வீடுகளை இல்லாதாக்களுக்கு வீடுகள் கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தினுடைய பயனாளிகளுக்கான அந்த முதற்கட்ட நிதியை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு இங்கே இடம்பெற இருக்குது. அதனால் ஜனாதிபதி இங்கே வருவதாக இருக்குது. நேற்று நாளில் இங்கே வந்திருக்கிறார். நேற்று நாளில் பொங்கல் நிகழ்வுகள் கலந்து கொண்டவர். இன்றைய நாளில் இப்படியான நிகழ்வுகள் காலையில் மீசாலையிலையும் மாலை பொழுதில் 2 மணி அளவில் கொக்குவில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்விலையும் கலந்து கொள்வதற்காக இருக்கிறார். அப்படியாக இன்றைய நாளில் இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த காட்சிகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயம் இடம்பெற்றிருக்கண்டு இந்த மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் ஜனாதிபதி வருகை தந்திருக்கக்கூடிய காட்சி. அதே சமயம் மக்கள் முண்டியடித்து ஜனாதிபதியுடன் படம் பிடிப்பதற்காக அல்லது அவருடைய கைகளை தொடுவதற்காக அங்கே முண்டியடித்து அந்த காட்சிகளை பார்க்கக்கூடியமாக இருந்தது. தொடர்ந்து இன்றைய நாளில் இங்கே இடம்பெற்றக்கூடிய அந்த விஷயங்கள் பார்க்கலாம். ஆரம்பத்தில் இங்கே ஒரு இதோடு வரவேற்பு நடனத்தோடு இந்த நிகழ்வு ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி ஆற்றிக்கக்கூடிய அந்த உரை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். அழகான வாழ்க்கை 2026 தேசிய வீட்டு திட்டத்தின் தொடக்க விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நான் மட்டிட்டு மகிழ்வடைந்து நிற்கின்றேன். வீட்டு உதவி வழங்கும் விழா இது. இந்நிகழ்வில் கௌரவ ஜனாதிபதி அதிமீதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வருகை எம்மை பெரிதும் மகிழ்ச்சிப்படுத்துகின்றது. இந்த ஆண்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடம்பெயர்ந்தவர்களுக்கான நிரந்தர வீட்டு கட்டுமான திட்டத்திற்காக 2026 வரவு செலவு திட்டத்தின் மூலம் 2500 வீடுகளை நிர்மாணிக்க கௌரவ ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமீதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பணிவென்பாக வருகவென்று வரவேற்றுக் கொள்கின்றேன். வீடமைப்பு முதன்மை நிகழ்வுக்கு நாங்கள் உங்களை அழைத்துச் செல்ல இருக்கின்றோம். ஆம், இன்றைய விழாவிலே பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமீதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை உங்களுடைய பலமான கருவோட்டத்தோடு அதிதிகள் உரையில் ஆற்றுவதற்காக அழைத்து வருகிறோம். வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். அதே போன்று இன்று வருகை தந்திருக்கும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுநர், அதிகாரிகள், அதிதிகள், அதே போன்று அனைவருக்குமே வணக்கம் என்று கூறிக்கொண்டு உரையை ஆரம்பிக்கின்றார். විශාල කාලයක් ගත වෙලා තිබුණා එම නිවාසය. நாங்கள் இன்றைய தினத்திலே ஆரம்பிப்பது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுடைய வீட்டு வசதிகளை பெற்றுக் கொடுக்கும் அந்த திட்டம். உங்களுக்கு தெரியும், யுத்தம் ஆரம்பித்து பல வருடங்கள் கடந்தாலும் இன்னமும் அந்த வீட்டு திட்டங்கள் செய்து முடிக்கவில்லை. ஆகவே அந்த பூர்த்தியாகாத அந்த திட்டத்தை தான் நாங்கள் பூர்த்தி செய்வதற்காக இந்த திட்டத்தை ஆரம்பிக்கின்றோம். මම දන්නවා මේ යාපන දිස්ත්‍රික්කේ ජීවත් වෙන බොහෝ ජනතාව යුද්ධ කාලේ අවතැන් වෙලා හිටියා. දැන් යුද්ධයෙන් පස්සෙත් අවතැන් වෙලා ඉන්නවා. எனக்கு தெரியும், இந்த யாழ் மாவட்ட மக்கள், இந்த வடமாகாண மக்கள் யுத்த காலத்திலும் நீங்கள் இடம்பெயர்ந்திருந்தீர்கள். யுத்தத்திற்கு பிறகும் இடம்பெயர்ந்து முகாம்களிலே வாழ்ந்து கொண்டு வந்தீர்கள். දීර්ඝ කාලයක් තමන්ගේම නිවසක් නැතුව
තමන්ටම තැනක් නැතුව පවුලක් ජීවත් වීම ඒ තරම් යුක්ති සහගත දෙයක් නෙවෙයි. நீண்ட காலமாக அந்த ஒரு வீடு இல்லாமல் தனக்கே ஒரு இடமொன்று இல்லாமல் தொடர்ச்சியாக வாழ்வது இலகுவான காரியம் அல்ல. එනිසා අපේ ආණ්ඩුවේ අපේක්ෂාව අපේ කාලය ඇතුළත යුද්ධෙන් අවතැන් වී සිට සියලු ජනතාවගේ නිවාස ප්‍රශ්නය අප විසඳනවා. ஆகவே எமது எதிர்பார்ப்பு இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுடைய வீட்டு வசதிகளையும் எமது ஆட்சியின் கீழ் செய்து கொடுப்பதுதான் எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. මම දන්නවා මේ ප්‍රදේශයේ ජනතාව විශාල බලාපොරොත්තුවකින් සහ අපේක්ෂාවකින් අපේ ආණ්ඩුව හදන්න දායකත්ව සැපයුවා. எங்களுக்கு தெரியும் இந்த பகுதியிலே மக்கள் பெரியதொரு எதிர்பார்ப்புடன் எமது ஒரு ஆட்சி அமைப்பதற்கு நீங்கள் முன்வந்தீர்கள். සැලකිය ප්‍රමාණයකට සාමාන්‍යයෙන් තිබුණු මේ පළාත්වල තියෙන ආණ්ඩුවත් එක්ක විරුද්ධ තියෙන ආණ්ඩුවත් එක්ක එකඟ නොවන මතවාදයක් තමයි දීර්ඝ කාලයක් තිස්සේ තිබුණේ. எங்களுக்கு தெரியும் நீண்ட நாட்களாக இந்த பகுதியிலே இருந்த அரசியல் என்பது அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்த அரசியல் தான் இந்த பகுதியிலே கணிசமான அளவு காணப்பட்டது. මොකද ඒක වැරදි නෑ. அது தவறில்லை. ආණ්ඩුව ජාතිවාදය පෝෂණය කරනවා නම් அரசாங்கம் இனவாதத்தை ආණ්ඩුව போஷிப்பதானால் ජනතාවගේ දීපල හොරකම් කරනවා නම් அரசாங்கம் மக்களுடைய சொத்துக்களை களவெடுப்பதானால் ආණ්ඩුව පොදු ජනතාව ගැන කල්පනා කරන්නේ නැත්නම් அரசாங்கம் பொதுமக்களை பற்றி சிந்திக்காமல் இருப்பதானால் ආණ්ඩුව ඒ අය ගැන විතරක් නම් කල්පනා කරන්නේ அரசாங்கம் தம்மை பற்றி மட்டுமே சிந்திப்பதானால் ජනතාව සහ ආණ්ඩුව ඈත් වීම වළක්වන්න බෑ. அரசாங்கமும் பொதுமக்களும் விலகுவதை நாங்கள் எங்களுக்கு தடுக்கலாம். ඇයි ඒවා ජනතාවට විරුද්ධ ආණ්ඩුව? ஏனென்றால் அவை அனைத்துமே அரசாங்கத்துக்கு எதிரான அரசாங்கங்களாகத்தான் காணப்பட்டது. ගැටුම් හදන ආණ්ඩුව. முரண்பாடுகளை ஏற்படுத்தும் அரசாங்கம் තමන් සහ තමන්ගේ පවුලේ වෙනුවෙන් විතරක් හදාගන්න ආණ්ඩුව. தங்களையும் தமது குடும்பத்தை பற்றி சிந்திக்கும் அரசாங்கங்கள். හැබැයි ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදලා තිබෙනවා. මේ රටේ පොදු ජනතාවගේ ආණ්ඩුව. ஆகவே இலங்கை வரலாற்றிலே முதல் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பொதுமக்களுடைய ஒரு அரசாங்கம் அமைத்திருக்கின்றது. මා දන්නවා මැතිවරණ නීති ජනතාව තුළ විශේෂයෙන් උතුරේ ජනතාව තුළ අපි පිළිබඳ යම් කුකුසක් දෙගිඩියාවක් සැකයක් තියෙන්නේ නැති. விசேடமாக கடந்த காலங்களிலே அரசியல் எடுத்துக்கொண்டால் இங்கு வாழும் மக்கள் மத்தியிலே எமது கட்சி தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் காணப்பட்டிருக்கின்றன. අපි බලයට ගෙන්න ඡන්දෙ දුන්නා යම් සැකයෙන් යුතුව ඡන්දෙ දෙන්නේ නැති. எம்மை ஆட்சிக்கு அமர்த்துவதற்கு வாக்களித்தாலும் ஒரு சந்தேகத்தில் வாக்களித்திருப்பீர்கள். දැන් අපේ ආණ්ඩුව අද අවුරුද්දකට ටිකක් වැඩි කාලයක් ගත වෙලා තියෙනවා. இன்று அரசாங்கத்தை அமைத்து ஒரு வருடத்திற்கு சற்று அதிகமாக இருக்கின்றது. තවත් සැකයක් තියෙනවද? இன்னும் அந்த சந்தேகம் இருக்கா? අද පළමු වතාවට යාපනයේ ඔබ විශ්වාස කරන ආණ්ඩුවක් රටේ හැදිලා තියෙනවා. இன்று முதல் தடவையாக அந்த அரசாங்கங்களை நம்பும் வடமாகாண மக்களின் அந்த நம்பிக்கையுடனான ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. විශ්වාස කරනව නේද? நம்புகிறீர்கள் தானே? විශ්වාස කරනවා. நம்புகிறீர்களா? ඔය අපි එකක් ඔබට කියන්නම්. ஒன்றை நான் கூற விரும்புகிறேன். පළමු කොටම අපි පහළ අමාරුවෙන් ජීවත් වෙන ජනතාවගේ ජීවිත අපි සුවපත් කරන්න ඕන. முதலாவதாக நாங்கள் ஆக கீழ் மட்டத்தில் இருக்கும் வறுமைக்குட்பட்ட மக்களுடைய அந்த வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். ඒ නිසා ආණ්ඩුවක් ලෙස කළ හැකි හැමදේම අපි කරනවා. ஆகவே அரசாங்கம் என்ற அடிப்படையிலே செய்யக்கூடிய அனைத்தையுமே அவர்களுக்காக செய்வோம். දෙයක් නැති කෙනෙකුට ගෙයක් ලබා දීමට අපි කටයුතු කරනවා. ஒரு வீடு இல்லாதவருக்கு ஒரு வீட்டை வழங்குவோம். දරුවන්ට අධ්‍යාපනයක් දෙන්න ඕන. ඒකම වැඩිම මුදල් ප්‍රමාණයක් දේශල අපි අය වේලකෙ වෙන්කලා තිබෙනවා. பிள்ளைகளுக்கு சிறப்பான கல்வி உரிமையை கொடுக்க வேண்டும். ஆகவே ஒரு வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கக்கூடிய அதிகூடிய நிதியை கல்விக்காக நாங்கள் இந்த முறை ஒதுக்கி இருக்கின்றோம். මොකද ආදාය මාර්ගයක් හදන්න ඕන. சிறந்த ஒரு வருமான வழியை நாங்கள் ஏற்படுத்துவோம். විශේෂයෙන් ගත්තොත් කෘෂි කර්මාන්තය, விசேடமாக விவசாயத்துறை, පොල් කර්මාන්තය, தென்னை பயிர் செய்கை, දීවර කර්මාන්තය, அனைத்தொழில்துறை, සහ කුඩා කුඩා සුළු කර්මාන්ත சிறு சிறு கைத்தொழில்களை මේ ප්‍රදේශවල ජනතාවගේ ප්‍රධාන ජීවනෝපාය බවට පත් වෙලා තිබෙනවා. இந்த பகுதியிலே வாழும் மக்களுடைய வாழ்வாதாரங்களாக இருக்கின்றன. අපේ ආණ්ඩුව අපේක්ෂාවේ හැම කර්මාන්තයකටම සහාය දීලා நமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு அந்த அனைத்து துறைகளுக்கும் ජනතාවගේ ජීවිතේ මේට වඩා උසස් කරන්න. உங்களுடைய வாழ்க்கையை இதை விட ஒரு மேல்மட்டத்துக்கு எடுப்பதாகும். ඒ වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුවක්. அவற்றுக்காக வேலை செய்யும் அரசாங்கம்.
ඒ විතරක් නෙවෙයි අපට අවශ්‍යයි. அது மட்டுமல்ல எங்களுக்கு தேவை දීර්ඝ කාලයක්. நீண்ட நாட்களாக මගේ ජීවිතේ වැඩි කාලයක් ගත්තොත් எனது வாழ்க்கையில் கணிசமான ஒரு பங்கை எடுத்தால் යුද්ධයක් යටතේ අපි ජීවත් වුණා. ஒரு யுத்தத்தில் கீழ்தான் நாங்கள் வாழ்ந்தோம். ගැටුම් නැතුව ජීවත් වුණා. முரண்பாடுகளுடன் வாழ்ந்தோம். සැකයෙන් ජීවත් වුණා. சந்தேகத்துடன் வாழ்ந்தோம். වෛර කරමින් ජීවත් වුණා. வைராக்கியத்துடன் வாழ்ந்தோம். එහෙම තිබුණානේ. அப்படி இருந்ததுதான் දෙමළ ජනතාව කෙරෙහි தமிழ் மக்கள் மீது සිංහල ජාතිවාදී කණ්ඩායම් සැකයෙන් බලනවා. சிங்கள இனவாதிகள் சந்தேகத்துடன் பார்த்தார். සිංහල ජනතාව කෙරෙහි சிங்கள மக்களை දෙමළ ජාතිවාදී කණ්ඩායම් සැකයෙන් බලනවා. தமிழ் இனவாதிகள் சந்தேகத்துடன் பார்த்தார். දීර්ඝ කාලයක් ගැටුමක් තිබුණා. நீண்ட நாட்களான முரண்பாடு ඒ இருந்தது. ගැටුමෙන් අපි කාටවත් ප්‍රතිඵල ලැබුණේ නෑ. அந்த முரண்பாட்டில் நாங்கள் யாருக்குமே நல்லது கிடைக்கவில்லை. මොනවද ඒ ගැටුමෙන් අපිට ඉතුරුනේ? அந்த முருகன் நிலையிலே அந்த யுத்தத்திலே எங்களுக்கு என்ன மிஞ்சியது? නිවාස හිමුණු පවුල්, வீடுகள் இல்லாத குடும்பங்கள், අම්මා තාත්තා හිමුණු දරුවෝ, பெற்றோர்கள் இழந்த பிள்ளைகள், ආර්ථිකයෙන් මුළුමනින් කඩාවැටිලා, பொருளாதாரம் முற்றாகவே சரிவடைந்து, ඥාතීන් මිතුරන් අහිමි වෙලා, உற்றார் உறவினர்களை இழந்த, උතුරේ දකුණේ දෙකේම வடக்கிலும் தெற்கிலும் இரண்டு මේ பகுதிகளில் දේශනේ දුක බවට පත් වුණා. இந்த இந்த யுத்தத்தில் அல்லது இந்த பாதிப்பிலே பாதிக்கப்பட்ட மக்கள் தான் நீங்கினார்கள். ඒ මුළු විනාශයේ පිටිපස්සෙම තිබුණේ அந்த அழிவுகளின் பின்னால் இருந்தது දේශපාලනය. அரசியல் தான் இருந்தது. බලය ලබා ගැනීම. அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும் தேவை. බලය ලබා ගැනීම වෙනුවෙන් සිංහල ජනතාව උසිගන්නනවා. அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக சிங்கள மக்களை உசுப்பேற்றினார்கள். බලය ලබා ගැනීම වෙනුවෙන් දෙමළ ජනතාව උසිගන්නනවා. பதவிக்காக தமிழ் மக்களை உசுப்பேற்றினார்கள். මේව ජාතිවාදී දේශපාලනයක් තිබුණා. இவ்வாறு இனவாத அரசியல் தான் காணப்பட்டது. අදත් තනින් තන இன்றும் சில இடங்களிலே එක්ක පුරාවස්තුවක් කේන්ද්‍ර කරගෙන ஒரு தொல்பொருள் அந்த நிலையத்தை மையமாக வைத்து එක්ක ආගමික ස්ථානයක් කේන්ද්‍ර කරගෙන அல்லது ஒரு மதஸ்தானத்தை மையமாக வைத்து මේ ජාතිවාදී ගැටුම් අවුලන්න උත්සාහ කරනවා. இந்த இனவாத முருகலினை ஏற்படுத்த மீண்டும் முயற்சிக்கிறார்கள். මම ඔබලට එක සාතිකයක් දෙන්නම්. நான் ஒரு உறுதியை உங்களுக்கு வழங்குகிறேன். යාලි අපේ රටේ மீண்டும் எமது நாட்டிலே උතුරේද வடக்கிலோ දකුණේද தெற்கிலோ නැගෙනහිරද கிழக்கிலோ කවර ප්‍රදේශකවත් எந்த ஒரு பகுதியிலுமே සිංහල වේවා சிங்களமாக இருக்கட்டும், தேவா, தமிழாக இருக்கட்டும், මුස්ලිම් වේවා முஸ்லிமாக இருக்கட்டும், කිසිදු ජාතිවාදයකට අපි ඉඩ නොදෙන බව මම සාතික කරනවා. எந்த ஒரு இனவாதத்துக்கும் நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று கூற விரும்புகிறோம். අපිට අවශ්‍ය මොනවද කියලා எங்களுக்கு இவ்வாறான ஒரு நாடு தேவை. අපි සහෝදරත්වයේ நாங்கள் அனைவருமே සහෝදරත්වයේ சகோதரர்களாக ජීවත් වෙන රටක් අපිට අවශ්‍යයි. அமைதியாக ஒற்றுமையாக வாழும் ஒரு நாடு தேவை. ඒ වගේම அதே போன்று හොඳ ආර්ථික ජීවිතයක් තියෙන சிறப்பான ஒரு பொருளாதார வாழ்க்கையை විනෝදයේ තියෙන பொழுதுபோக்கு உடனான සතුට තියෙන சந்தோஷமான ජීවිතයක් අපිට අවශ්‍යයි. வாழ்க்கை எங்களுக்கு தேவை. අපි යාපනයේ තාමත් විශාල ක්‍රීඩාංගණයක් සැලසුම් කරලා තියෙනවා සකස් කරන්න. ரியால் மாவட்டத்திலே சிறப்பான ஒரு விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். මොකද තිබෙනවා? அதற்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். මම ඊයේ දිසාපතිතුමාත් එක්ක කතා කරා කොහොමද நேற்று කියලා. அரசாங்க அதிபருடன் கதைத்தோம் இது தொடர்பாக. ඒ වැඩ කටයුතු මේ අවුරුද්ද ඇතුළත ඉතා වේගයෙන් අපි අවසන් කරනවා. அந்த திட்டம் இந்த வருடத்திலே மிக வேகமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். දරුවන්ට සෙල්ලම් කරන්න, பிள்ளைகளுக்கு விளையாடுவதற்காக, දරුවන්ට තමන්ගේ සතුට විනෝදේ එකතු කරගන්න பிள்ளைகளுக்கு பொழுதுபோக்கு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு இடம், ඒ අවස්ථා අපි ඇති කරන්න ඕන. அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் ஏற்படுத்த අපි வேண்டும். දුවස්ස ක්‍රීඩාංගණයක් හදන්න යාපනයේ දිස්ත්‍රික්කයේ යාපනයේ නගරේ සැලසුම් කරා. நாங்கள் உள்ளக விளையாட்டரங்கம் அமைப்பதற்காக யாழ் நகரிலே திட்டமிட்டோம். නමුත් දේශපාලකයන් විසින්ම ஆனால் அரசியல்வாதிகள் ஊடாக අධිකරණයට ගිහින් නඩුවක් දැම්මා. நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. දන්නව නේද? தெரியுமா உங்களுக்கு? තමුන්ලාසලට ඕන මොකද්ද? உங்களுக்கு தேவை என்ன? ඒ දුවස්ස ක්‍රීඩාංගණය අවශ්‍යද නැද්ද? அந்த உள்ளக விளையாட்டரங்கம் உங்களுக்கு தேவையா இல்லையா? යාපනයේ දරුවන්ට අවශ්‍යයි. யாழ்ப்பாண பிள்ளைகளுக்கு தேவையா இல்லையா? හැබැයි දේශපාලක නඩු දානවා. ஆனால் அரசியல்வாதிகள் வழக்கு தொடர்கிறார்கள். ඒකද මොකද්ද? அதாவது ඒගොල්ලෝ ජනතාවට විරුද්ධ දේශපාලනයක්. அவர்கள் மக்களுக்கு எதிரான ஒரு அரசியலை கொண்டு අපි செல்கிறார்கள். තා ඉක්මනින් නඩුව අවසන් කරලා நாங்கள் மிக விரைவாக அந்த வழக்கை நாங்கள் நிவர்த்தி செய்கிறோம். එතනම හෝ அந்த இடத்தில் ඒ ආසන්න තැනක அல்லது அதுக்கு சார்பான ஒரு இடத்தில் திட்ட මේ දුවස්ස இடத்தில் ක්‍රීඩාංගණයේ වැඩ කටයුතු මේ අවුරුද්දේ අවසන් කිරීමට අපි සැලසුම් කරලා තිබෙනවා. அந்த உள்ளக விளையாட்டு அரங்கை அமைப்பதற்கு நாங்கள் இந்த வருடத்திலே திட்டமிடுவோம். ඒ වගේම අපි සංචාර කර්මාන්තය அதை போன்று சுற்றுலாத்துறை எடுத்துக்கொண்டால் අද ලංකාවේ ආර්ථික විශාල පින්වක් මේ සංචාර කර්මාන්තයෙන් ගෙන දෙනවා. இந்த நாட்டிற்கு பெரிய ஒரு பங்களிப்பு இந்த சுற்றுலாத்துறை ஊடாக வழங்கப்படுகின்றது. යාපනයේ දිස්ත්‍රික්කයේ තාමත් මනරම් කරලා තියෙන්නේ யாழ் மாவட்டத்திலே சிறப்பான கரையோரங்கள் විශාල ආකර්ෂණීය ප්‍රදේශවලින් පිරීලා තිබෙනවා. மிகவும் சிறப்பான மக்களை கவரக்கூடிய இடங்கள் හැබැයි තාමත්
සත්‍යමත් සංකාර කර්මාන්තයක් නැහැ. இருந்தாலும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சுற்றுலாத்துறை உடைய ஒரு பகுதியில் සල්සුම් කරන පළාත් නිකුත්පුරේ තියෙන අඩුපාඩුකම් මගහැරවලා තවත් එක ප්‍රතිසංවිධානය කරන්න. நாங்கள் திட்டமிடுகின்றோம் இந்த பகுதியில் இருக்கின்ற விமான நிலையத்தை குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அதை பூரணப்படுத்துவதற்கு ඉතා ඉක්මනින්ම කංකසන්තුරේ වරාය වැඩ කටයුතු අපි ආරම්භ කරනවා. மிக வேகமாக விரைவிலே நாங்கள் காங்கேசன் துறைமுகத்தை நாங்கள் புனரமைப்புகளை செய்வோம். ඉන්දියානු රජය இந்திய அரசாங்கம் ඒ වෙනුවෙන් ඩොලර් මිලියන 60ක ආධාරයක් ලබා දෙන්න එකඟ වී තිබෙනවා. அதற்காக 60 மில்லியன் டாலர் உதவிகளை செய்திருக்கிறார்கள் இந்தியா. අපිට අවශ්‍ය ඉතා දියුණු සංචාර කර්මාන්තයක් යාපන දිස්ත්‍රික්කය ආරම්භ කරන්න. எமது தேவை மிகவும் சிறப்பான ஒரு சுற்றுலாத்துறை ஒன்று இந்த வடமாகாணத்திலே ඒ அமைக்க සඳහා සැලසුම් අපි සකස් කරලා තිබෙනවා. அதற்காக ஒரு நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். දරුවන්ට හොඳ රස්සා අවශ්‍යයි. பிள்ளைகளுக்காக உங்களது பிள்ளைகளுக்காக சிறப்பான தொழில் வாய்ப்புகள் හොඳ தேவை. ආර්ථිකයක් අවශ්‍යයි. நல்ல ஒரு பொருளாதாரம் தேவை. ඒ ආර්ථික අවස්ථා හදලා දෙන්නට ආණ්ඩුවක් හැටියට අපේ වගකීම. அந்த பொருளாதாரத்தை அமைத்துக் கொடுக்கும் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கமாக நாங்கள் இருப்போம். අපේ වගකීම ඉටු කිරීම සඳහා කටයුතු කරනවා. நாங்கள் அந்த பொறுப்பை ஆற்றுவதற்காக செயல்படுவோம். මා හිතනවා මේ ඉන්න අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් நான் நினைக்கின்றேன் இங்கு வந்திருக்கும் தாய் தந்தையர்கள் சகோதர சகோதரிகள் තමන්ගේ ජීවිත කාලේ පළමු අවස්ථාව වෙන්නේ නැති தமது வாழ்க்கையிலே முதல் தடவையாக இருக்கும் අමාත්‍යවරු அமைச்சர்கள் ජනාධිපතිවරු ஜனாதிபதிகள் අමාත්‍ය ලේකම්වරු அமைச்சின் செயலாளர்கள் සහභාගී වෙන රැස්වීමකට ඇවිල්ලා තියෙනවා. கலந்து கொள்ளும் ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ளும் முதல் தடவையாக இருக்கும் உங்களுக்கு அப்படித்தான் எனக்கு தேவை මේ පිදුණු හදවත් අපි යා කරන්න ඕන. இந்த சிதறிக்கப்பட்ட மனங்களை உள்ளங்களை ஒன்று சேர்க்க வேண்டும். සැකේ අවිශ්වාසය තුරන් කරන්න ඕන. சந்தேகத்தை இல்லாதொழிக்க வேண்டும். අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා. எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்டார்கள். අපේ පරම්පරාව ගැටුම් නැති කරගත්තා. எமது பரம்பரை முருகன்களை ஏற்படுத்திக் අපේ கொண்டார்கள். දරුවන්ගේ පරම්පරාවට எமது பிள்ளைகளின் பரம்பரை ගැටුම් නැති වෙන රටක්, முருகன் இல்லாத ஒரு முறைப்பாடுகள் இல்லாத යුද්ධ ஒரு නොවන நாடு, රටක්, யுத்தம் இல்லாத ஒரு நாடு, සමගියෙන් ජීවත් වෙන රටක් අපි හදන්න ඕන. ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நாட்டை அமைக்க ඒ வேண்டும். වෙනුවෙන් අපි හැමදෙනාම එකතු වෙන්න ඕන. அதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று මම சேர வேண்டும். විශ්වාස කරන අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් நாங்கள் நம்புகின்றோம் இந்த தாய் தந்தையர் சகோதர சகோதரிகள் அனைவரும் නිර්භීත පියවරක් ගත්තා. ஒரு துணிச்சலான ஒரு முடிவெடுத்தீர்கள். දැකලා නැති අපිව, எம்மை பார்க்காத எம்மை අහලා නැති අපිව தெரியாத எம்மை நம்பி විශ්වාස කරලා අපිට එකතු වෙලා ඉන්නවා. நம்பிக்கையுடன் நம்முடன் ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள். අපි ආණ්ඩුව හදාගන්න මැදිහත් වෙලා තිබෙනවා. நாங்கள் அரசாங்கத்தை அமைப்பதற்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். එහෙනම් අනෙක් පස්සෙන් අපිට තියෙන බැඳීම මොකද්ද? மறுபுறத்தில் எமக்குள்ள உடன்பாடு என்ன? ඔයගොල්ලෝ අපි කරේ විශ්වාස කරලා තිබෙනවා. நீங்கள் எம்மை பற்றி நம்பி இருக்கிறீர்கள். මොකද අපිට තියෙන බැඳීම? என்ன எங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பு? ඔබ අප කරේ තිබෙන විශ්වාසය நீங்கள் எம் மீது வைத்திருக்கும் இந்த நம்பிக்கை කිසිසේත්ම පළුදු වෙන්නේ නැතුව ஒருபோதும் பழுதடையாமல் சிதறிக்காமல் තව තවත් විශ්වාසය, இன்னும் நம்பக்கூடிய வகையிலே அன்பு ලිංගිකකම ஆதரவு වර්ධනය වෙන ආණ්ඩුවක්, மேல் வலுவூட்டும் அரசாங்கமாக වර්ධනය වෙන නායකයින් மேம்படுத்துவதற்கான தலைவர்களாக තමුන්නාන්සලා අපි වත් කරලා යන්නේ නැහැ වගේම நீங்கள் எம்மை விட்டு விலக மாட்டீர்கள் என்ற அதே நேரம் අපි තමුන්නාන්සලා අත් කරලා යන්නේ. நாங்கள் ஒருபோதும் உங்களையும் கைவிட மாட்டோம் என்று கூற விரும்புகின்றோம். අපි එකතු වෙලා මේක කරමු. நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாட்டை ඒ වෙනුවෙන් සියලු கட்டியிருக்கிறோம். දෙනා அதற்காக உங்கள் அனைவருக்கும் සහෝදරත්වයෙන් ஒற்றுமையாக අරමුණක් සහිතව ஒரு குறிக்கோளுக்காக එකතුව වැඩ කරමු කියලා ඉල්ලා සිටිමින් මා අතරනවා. බොහොම ස්තුතියි. நன்றி. ஒன்று சேர்ந்து செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு நன்றியை எடுத்துக் கொள்கின்றார். அந்த அனைவருக்கும் நன்றி வணக்கம் என்று கூறிக்கொள்கிறேன். அதே சமயம் அங்கே ஜனாதிபதியின் உரையினை தொடர்ந்து அந்த பயனாளிகளுக்கான முதல் கட்ட நிதி அங்கே வழங்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து மேடையில் இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி இங்கே இருந்து வெளியேறும் பொழுது இடம்பெற்ற விஷயம், என்னென்ன நிகழ்வு இடம்பெற்றது, வெளியேறும் பொழுது மக்களினுடைய அந்த மக்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இங்க வாடா மாமா ஊடுடா
மாமான்னு கூப்பிடு மாமான்னு கூப்பிடுங்க கூப்பிடுங்க 2 மணி நேரம் சார் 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 அப்படி ஜனாதிபதி வருகை தந்து சென்றதன் பின்னர் அவருடைய பாதுகாப்பு காரணங்களுக்காக மேலே வானத்தில் வந்து உலங்கு வானூர்தி அந்த இடத்திலே தொடர்ச்சியாக வட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஹெலிகாப்டரில் வந்து அந்த பகுதி, அதாவது ஜனாதிபதி பயணிக்கக்கூடிய அந்த பகுதியை உலங்கு வானூர்தியில் வட்டமிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக அந்த உலங்கு வானூர்தி அந்த இடத்துல வந்து சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சியில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோடு இன்றைய நாளில் காலை பொழுதில் அவர் நடைப்பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது யாழ்ப்பாணம் பலாலி உயர் பாதுகாப்பு நிலையமாக இருந்திருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வந்து நடைபாதையில் ஈடுபட்டு கொண்டு மக்களுடன் சகஜமாக கதைத்து சென்ற அந்த காட்சியும் வந்து இன்றைய நாளில் சமூக வலைத்தளத்தில் ஒரு பேசு பொருளாக அமைந்திருந்ததையும் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருந்தது. அந்த பலாலி காணிகள் கூட இன்னும் நிறைய விடுவிக்கப்படாமல் இராணுவ கட்டுப்பாடுகள் இருக்குது. இன்றைய நாளில் அந்த பகுதிகளில் சென்றக்கூடிய ஜனாதிபதி அதுக்குரியதும் நடவடிக்கை எடுப்பாரா என்ற மாதிரியாக மக்களிடம் ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அவருக்குரிய நடவடிக்கைகள் எடுத்தால் நல்லம் என்பதும் வந்து அந்த மக்களுடைய நிலை, அந்த மக்கள் விட தமிழ் மக்களுடைய நிலை, தமிழ் மக்களுக்குரிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் பட்சத்தில் வந்து இந்த அரசை வந்து தமிழ் மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டுக்கின்ற அந்த நிலை இருக்கிறபடியால் இவருடைய காலத்திலாவது ஒரு விடிவு கிடைக்கணும் என்றது அனைவருடைய ஒரு கோரிக்கையாகவும் அதே சமயம் வேண்டுதலாகவும் ஒரு விருப்பாகவும் இருக்குது.